கொஞ்ச நாள் முன்னாடி நமக்கு ஃப்ரீயா மீன்லாம் கொடுத்த சப்ஸ்கிரைபர் வந்து மறுபடியும் ஃபோன் பண்ணியிருந்தாரு. என்ன ப்ரோன்னு கேட்டதுக்கு என்கிட்ட வந்து நிறைய அக்வேரியம்க்கு யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கு, நீங்க வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. சரின்னு உடனே நானும் என்னோட ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு வரதுக்காக கிளம்பிட்டோம். போன உடனே ஒரு பெரிய குச்சி பை நிறைய மெட்டீரியல்ஸ் கொடுத்திருந்தாரு. சரின்னு ஒரு தேங்க்யூ சொல்லிட்டு நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கொண்டு வந்து பிரிச்சு பார்த்தா டயோ ட்ராபிக்கல் ஃபிளேக்ஸ் ஃபுட், அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபில்டர்ஸ் வந்து ஒரு 2 பேக்கா வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்னொன்னா பிரிச்சு பார்த்தா ஒரு பெரிய டாப் ஃபில்டர், ஒரு சின்ன டாப் ஃபில்டர், ஒரு பேக் ஃபுல்லா செராமிக் ரிங்ஸ், 2-வே ஏர் மோட்டார் ஒன்று, அக்வேரியம் ஸ்பாஞ்சு, அப்புறம் அக்வேரியம் மேக்னெட்டிக் ஃபிஷ் டேங்க் கிளீனர், அப்புறம் ஃபில்டருக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்திருந்தாரு. இது எல்லாமே நமக்கு ஃப்ரீயா கொடுத்திருக்காரு. இதோட ஒர்த் எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி, வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுமேனு யோசிக்கும் போது தான் என்னோட ஃப்ரிட்ஜ் டேங்க் ஞாபகம் வந்துச்சு. பெரிய டாப் ஃபில்டர் வந்து 3 to 4 feet டேங்குக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாரு. சரின்னு என்னோட ஃப்ரிட்ஜ் டேங்க்கு நான் அதை யூஸ் பண்ணிட்டேன். நம்ம ஃப்ரிட்ஜ் டேங்க் செட்டப் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பை.